ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்லேயே ஷவர்மா அண்ட் குப்பூஸ் எப்படி தயார் பண்ணுறோன்றதை இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதனால் இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நான் கப்பில் வச்சுருக்க வந்து ஈஸ்ட்டு, இதோட ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ½ கப்பு வந்து ஹாட் வாட்டர், நம்ம விதன்னு குடிக்கிற அளவு இருக்கிற ஹாட் வாட்டரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸ் இதை வந்து ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் இது ஆக்டிவேட் ஆகிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குப்பூஸ் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் மைதா எடுத்துருக்கேன். இப்போ இதில் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம முன்னாடியே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ஈஸ்ட் எடுத்துப்போம். இப்போ இது வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகிட்ருக்கோம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கலாம். சால்ட் வந்து தேவையான அளவு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிங்க. நல்லா சாஃப்டாகிற அளவு பிசைஞ்சாச்சு. இப்போ சன்ஃப்ளவர் ஆயில் வந்து 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக லைட்டாக ஆட் பண்ணி மறுபடியும் நல்லா பிசைஞ்சிப்போம். நீங்கள் எவ்வளோ பிசைறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஒரு கப் மைதாவில் வந்து 4 ஷவர்மா உங்களுக்கு வரும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கங்க. இப்போ இதை நம்ம வந்து 2 hours வந்து அப்படியே ஒரு காட்டன் துணியை போட்டு மூடி வச்சிடணும். இது வந்து அப்படியே எக்ஸ்பெண்ட் ஆகும். நல்லா இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்து நல்லா இப்படி க்ளோஸ் பண்ணி ஒரு 2 hours இதை வந்து அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அப்போ தான் இது வந்து ஒரு நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகி வரும். இப்போ நம்ம சிக்கனை ரெடி பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கங்க. முக்கியமான ஒரு விஷயம், போன்லெஸ் சிக்கனாக இருக்கணும். இப்போ தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தந்தூரி மசாலா 1 ஸ்பூன், உப்பு அண்ட் மிளகாய் தூள் ½ ஸ்பூன், இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். நான்ஸ்டிக் பேனில் 1 ஸ்பூன் பட்டர் போட்டு நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. பட்டர் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் சிக்கன் பீஸை போட்டு வறுத்துக்கலாம். இந்த கட் பண்ணியிருக்க சிக்கன் பீஸை தனித்தனியாக போட்டு வறுத்துக்குங்க. அப்போ தான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி போட்டு வறுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நம்ம பெரிய பெரிய பீஸாக கூட வறுத்து எடுத்து அதுக்கப்புறம் கூட கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டு வறுத்து எடுக்கிறதுனால அது கூடுதலாக ஒரு டேஸ்ட்டி கிடைக்கும். நல்ல முறுமுறுன்ற ஒரு டேஸ்ட்டி கிடைக்கும். அதனால் நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். இன்னும் ட்ரை ஆகணும். நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஆனால் இன்னும் கலர் வரல. இன்னும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ட்ரை ஆகிடுச்சு, ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. நல்ல கலர் வந்துடுச்சு. இந்த மாதிரி கலர் வந்தோடனே நீங்கள் அதை எடுத்து ஒரு சின்ன ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்துக்குங்க.
நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் 4 குபூஸ் வருது. இப்போ இதை திரட்டிக்கலாம். மாவு திரட்டியாச்சு. இப்போ இதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரோஸ்ட் பண்ணுறதுல 2 விதம் இருக்குது. நான் 2த்தையும் காட்டுறேன். உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த மாதிரி ஒரு தவாவில் நம்ம திரட்டி வச்சுருக்க மாவை போட்டு லைட்டாக செவக்க வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப செவக்க விட்டுறாதீங்க, லைட்டாக செவந்தாலே போதும். இப்போ இதை திருப்பி போடலாம். இல்லை, இன்னும் கொஞ்சம் நல்லா செவக்கணும். இப்போ திருப்பி போடலாம். இதுதான் பக்கம். இந்த அளவுக்கு நீங்கள் செவக்க வச்சு எடுத்துக்கங்க. இப்போ இதை எடுத்துடலாம். குபூஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இதில் போட்டு கூட நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஹோட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி தான் ரோஸ்ட் பண்ணுவாங்க, டைரெக்டாக நெருப்பில் வச்சு. ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா கருகிடும். அதனால் கொஞ்சம் நேரத்துலேயே திருப்பி போட்டுருங்க. நல்லா செவந்துடுச்சு. ஷவர்மாக்குள்ளே ஸ்டஃப் பண்ணுற மசாலாவை இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஒரு பிளேட்டில் போட்டுக்குங்க. கோஸ் ஒரு 2 கைப்பிடி அளவு போட்டுக்குங்க. அப்புறம் ஆனியன் ஒரு கைப்பிடி அளவு. இது எல்லாத்தையும் நல்லா சின்னதாக நறுக்கிக்குங்க. இப்போ மயோனஸ் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மயோனஸ் எப்படி ரெடி பண்ணுறது நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அதை போய் பார்த்து அதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த குபூஸ் எடுத்து மயோனஸை போட்டு நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாம். நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணுறேங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை எடுத்து இது உள்ள ஸ்டஃப் பண்ணிடலாம். மசாலாவை ஸ்டஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கங்க. சுவையான ஷவர்மா ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஷவர்மா ரெடி ஆகிடுச்சு. 1 கப் மைதாக்கு நம்மளுக்கு 4 ஷவர்மா கிடச்சிருக்கு. ஸ்டஃப்லாம் உள்ளே நிறையவே இருக்குது, பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். பை பாய் ஃப்ரெண்ட்ஸ்.